ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெப்பி ஃபிஷிங். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாமன் மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ மார்க்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மோட மீன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இங்க தான் வந்து இறக்குமதி பண்ணுவாங்க போட்ல இருந்து. ஸோ எவ்வளோ வெரைட்டி, எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. இத தான் ஸ்க்விட்டுன்னு சொல்லுவாங்கங்க. கனவாலே வந்து பார்த்தீங்கன்னா 2 டைப் இருக்கு. ஒண்ணு ஓட்டு கனவான்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு ஓடு இல்லாத கனவா. ஓட்டு கனவாவோட இந்த கனவா ரொம்ப டேஸ்ட்டா இருக்குங்க. அதுலயும் வந்து சைஸ் வந்து இந்த மாரி ரொம்ப குட்டியா உள்ளது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாவும், சாஃப்ட்டாவும் இருக்கும். உண்மையிலே இதெல்லாம் நீங்க சாப்பிட்டது இல்லன்னா, கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க. ஒரு டைம் நீங்க சாப்பிட்டுட்டு கரெக்ட்டா அத வந்து பக்குவம் பண்ணி செய்யணுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சால டைப் அந்த மாரி மீன்களு. இதுலலாம் வந்து சதை வந்து கம்மியா தாங்க இருக்கும். முள்ளுமே இருக்கும் அதிகமா. ஸோ அதனால இத மோஸ்ட்லி யாரும் வந்து விரும்பி ஃபுல்லா எக்ஸ்போர்ட்டுக்கு போயிரும். இங்க பாருங்க எல்லா வகையும் இருக்குங்க. செம்மங்க, செம்மங்க. பார்க்கறதுக்கே எவ்ளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க அண்ணன் சீலா மீன தூக்கிட்டு போறாப்புல. செம்ம சைஸுங்க சீலா. எப்படியும் ஒரு 2 கிலோவுக்கு மேல இருக்கும். ஸோ குட்டி பாறை கிடக்கு, ஊளி இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பொடி மீன்கள்லாம் நெறையா இருக்கு. இது வந்து பாறைங்க. இது வந்து உங்களுக்கு தெரியும் கனவா தான். ஸோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா, வாமன பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா, அ ரொம்ப ஃபேமஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மீனுக்கு வந்து உண்மையிலேயே ஃபேமஸுங்க. என்ன ரீசன்னா, பாமன், ராமேஸ்வரம், மண்டபம் இந்த ஏரியால வந்து பிடிக்கிற மீன்களா இருக்கட்டும், கடல் உணவுகள் சம்மந்தப்பட்ட எதுவா இருந்தாலும், டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாருக்கு அப்படிங்கிற மாரி தான் நெறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னா, இங்க வந்து பார்த்தீங்கன்னா, மன்னார் வளைகுடான்னு சொல்றோம். பவளப்பாறைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு இங்க. அதனால வந்து இங்க வாழ்ற மீன்களோட அதோட டேஸ்ட் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அது இல்லாம இன்னொரு மெயின் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம், பாமன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நைட்டு தான் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ, அதனால வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அ மீன் வந்து அதிக நேரம் வந்து ஐஸ்ல இருக்காது. இப்ப இன்னைக்கு மத்தியானம் வந்து கிளம்பி போறாங்க அப்டின்னா, அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா மார்னிங் ஒரு 10, 11:00லாம் வந்து பார்த்தீங்கன்னா, போட் திரும்ப கரைக்கு வர ஆரம்பிச்சுரும். ஸோ, அந்த மாரி வர்றனால வந்து பார்த்தீங்கன்னா, மீன் வந்து அதிகமா ஐஸ்ல இல்லாதனால அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப மாறுறதில்ல. இப்ப மத்த ஏரியால, மத்த ஸ்டேட்டு இல்ல வேற கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, கப்பல் அந்த மாரி தான் மோஸ்ட்லி நெறைய பேர் பிடிக்க போவாங்க. அவங்கலாம் வந்து டன் கணக்குல புடிச்சா தான் கடல்ல இருந்தே அப்பா! செம்ம திருக்குங்க. ஏன் பாருங்க பார்க்கவே பயங்கரமா இருக்கு. ஸோ வந்து கயிறு போட்டு தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ தலைக்கு வெயிட்டும் கண்டிப்பா திருக்க பார்க்க சின்னதா இருந்துச்சுனாலும், அதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா, வேற லெவலா இருக்குங்க. இங்க பாருங்கங்க எத்தன திருக்கைன்னு. அப்பா! செம்மங்க, செம்மங்க. சான்ஸே இல்லங்க. புள்ளி திருக்கையிலருந்து எல்லா திருக்கையும் கிடக்குங்க. திருக்கேட்டையெல்லாம் திருக்க வால்ல ஒரு அடி வாங்குனீங்கன்னா, அதோட அதோட வலி தெரியும். ஏன்னா, திருக்க வால் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப முள்ளு முள்ளாவும், ரொம்ப ஷார்ப்பாவும் இருக்குங்க. ஸோ, அதனால திருக்கைய மட்டும் புடிச்சாங்கன்னா வந்து வால தான் ஃபர்ஸ்ட்டு புடிப்பாங்க. வால்லயும் பார்த்தீங்கன்னா 2 முள்ளு இருக்கும். ஒவ்வொரு திருக்கைக்கும் ஒவ்வொரு மாரி. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு திருக்கைக்கு வந்து 1 முள்ளு இருக்கும். ஒரு திருக்கைக்கு 2 முள்ளோட இருக்கும். அந்த முள்ள தாங்க ஃபர்ஸ்ட்டு உடைக்கணும். அத கவனிக்காம நம்ம விட்டுட்டோம், குத்துச்சுன்னா உண்மையிலே விஷம் அது. இங்க பாருங்க, இதுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, திருக்க கிடக்கு. இதுலயும் ஒரு 4, 5 திருக்க கிட்ட இருக்கு. திருக்கையோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த கோழி எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா, நரிச்செலும்புன்னு சொல்லுவாங்கல்ல. ரொம்ப வெள்ளையா இருக்கும்ல. ஸோ அந்த மாரி வந்து திருக்கையோட எலும்பு இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா, மெண்டு சாப்பிட அவ்வளோ சூப்பரா இருக்கும். திருக்க வந்து பார்த்தீங்கன்னா, குழம்புக்கு தாங்க அவ்வளோ டேஸ்ட்டா இருக்கும். திருக்க குழம்புலாம் சாப்பிட்டது இல்லன்னா, கண்டிப்பா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா, கடல் சார்ந்த இருக்கிற ஏரியால உள்ளவங்க அதிகமா எல்லாமே வெரைட்டிலாம் நெறைய டேஸ்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் வெளியில இருந்து சிட்டீஸ்ல இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, ஃபெமிலியரா இருக்கிற ஒரே விஷயம். அதாவது இந்த வஞ்சரம், பாறை இந்த மாரி மீன்கள தான் அதிகமா வந்து விரும்பி வந்து வாங்குறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்டின்னா, கொஞ்சம் டிஃபரண்டா ஒரு ஒரு டைமாவது அட்லீஸ்ட் வேற மீன்களையுமே அவங்க டேஸ்ட்டுக்காகவாது ட்ரை பண்றது வந்து ரொம்ப நல்லது. ஸோ அப்பதான் உங்களுக்கு எல்லா உணவுகளோட ருசியுமே தெரியும். இறாலு, கனவா, நண்டு எல்லாமே தான். நம்ம பெப்பி ஃபிஷிங் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா, ரெகுலரா வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ.